Hello everyone, welcome back to my channel Suganya Classic Kitchen. Today நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு பூஸ்டர் ட்ரிங்க் தாங்க. இது இப்போ இந்த COVID-19 சிச்சுவேஷன்ல ரொம்பவே தேவைப்படுற ஒன்று. வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க, நீங்களும் குடிங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம், 4 கிராம்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 10-15 மிளகு, கொத்தமல்லி விதை, 2 ஏலக்காய், 2 பூண்டு, ஒரு துண்டு பட்டை, ஹாஃப் லெமன், 4-5 துளசி இலை, 4-5 புதினா இலை. இது ஒரு 2 பேத்துக்காக செய்கிறேன். ரொம்ப அதிகமாகவே எடுத்துக்காதீங்க, ரொம்ப உடம்பு சூடாயிடும். இதெல்லாம் ஒரு இடிக்கல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். லெமனும் மஞ்சளும் தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் இடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே போட்டு கொதிக்க விடுறதுக்கும் இப்படி இடித்து எடுத்துக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்படி இடித்து எடுத்து போட்டிங்கன்னா நல்லா அதோட எசன்ஸ் இறங்கும். இப்போ நான் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிறதெல்லாம் அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு மஞ்சத்தூளையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா கொதிக்கணும். 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம்னா அது 1.5 கிளாஸ் வர வரைக்கும் அது நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் அதோடைய எசன்ஸ்லாம் அதில் இறங்கும். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இல்லை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது. இன்னும் நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா பாதியாக வரணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இருக்க சிச்சுவேஷனில் மார்னிங் அண்ட் நைட் ட்வைஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காது. வேணும்னா நீங்கள் ப்ரௌன் சுகர் இல்லைனா ஹனி ஆட் பண்ணிக்கலாம். ரசம் மாதிரி தான் இருக்கும். இப்போது இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை டெய்லி வீட்டில் குடிங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.